எனக்கு சிறகு முளைத்தால் வளைந்த பூமியின் வளையாத வானத்தில் தொலையாத இன்பத்தை தேடி கடவுச்சீட்டு இல்லாமல் பறந்திருப்பேன். வான் பார்த்து விதைப்பவனுக்கும் விதைத்தவன் ஆசை கொடுப்பவனுக்கும் இடையில் தரகு வேலை பார்த்திருப்பேன். மிதக்கும் துளிகளால் கலைந்த ஒளி வான்மேடையில் அரங்கேற்றும் வானவில் நாட்டியம் அருகிருந்து ரசித்திருப்பேன். அதை தொட்டு பார்க்க முயன்றிருப்பேன். அக்கினி பழம் வேண்டும் என்று அடம் பிடித்த அனுமன் போல் பழம் பறிக்க சிறகடித்து தோற்று ஞானம் பறித்திருப்பேன். அல்லி குளத்தில் வெண் தாமரையாய் நட்சத்திரவானில் நிலவே உன் மெய்த்திருமேனியில் தேய்ந்து வளரும் பால்வண்ணத்தை என் மெய் சிலிர்க்க பார்த்திருப்பேன். நிலா நிலா ஓடிவா என்று அம்மா அழைக்கையில் நீ வருவாய் என நம்பி வயிறு வளர்த்த சிறார்களில் நானும் ஒருவனே. உன்னிடம் வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் என் சிறகை வைத்து கொண்டு சும்மாவா இருந்திருப்பேன். நகரத்தின் மனங்கள் போல் குறுகிய அதன் சாலைகள், சில மைல்கள் கடந்திட பல மணிகள் தேவையில் அவசர ஊர்தியும் ஆமை போல் நகர்ந்திட அடிப்பட்டவன் வாழ்க்கையோ ஊசலில் ஆடிட கரங்களை விரித்திட யாருமற்ற நிலையிலே என் சிறகினை விரித்து அவர் உயிர் காக்க பறந்திருப்பேன். கண்டங்கள் கடந்து வரும் குளிர்கால பயணிகளை இடப்பெயர்வில் இலைப்பாற்ற வான்விடுதி திறந்திருப்பேன். யாழினும் குழலினும் குரலினிய பாட்டுக்குயில் விட்டாரின் அடைக்கலம் இல்லா முட்டைகளுக்கு பெருமரங்கள் தோறும் காப்பகங்கள் திறந்திருப்பேன். மேகத்தை பிடித்து ஒரு புட்டியில் அடைத்து இதுதான் மேகம் என்று சிறார் கைத்தீண்ட அளித்திருப்பேன். பரந்த கடல்வெளியில் என் சிறந்த சிறகுகளை ஓயாமல் அடித்து தன்னம்பிக்கை வளர்த்திருப்பேன். அந்த கடல் பரப்பை அளந்திருப்பேன். கீச்சுக்காரர்களின் மாட்சி சிறகுகளை பேச்சுக்காரர்கள் பெறுவது சாத்தியமா? ஆகையால் தான் விரிக்கிறேன் என் கற்பனையின் சிறகை. வாருங்கள் என்னுடன், நான் காட்டுகிறேன் அந்த வானத்தின் முடிவை.